டிஸ்டர்பன்ஸா இருக்கும், இல்லையா நம்மளோட பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டுக்கு கண்டிப்பா டிஸ்டர்பன்ஸா தான் இருக்கும். இதுக்கு ஒன் ஆஃப் த ரீசன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம தூங்கும் போது நம்மளுக்கு மூக்குல இருந்து தொண்டைக்கு வர மசில்ஸ் ரொம்பவே ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணி மசில்ஸ் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல வரும். அப்ப நம்ம மூச்சு வர்றது அப்படிங்கிறது பக்கத்துல இருக்க டிஷ்யூஸ்லாம் வைப்ரேட் ஆகி அதுதான் ஒரு சவுண்டா கன்வெர்ட் ஆகி நமக்கு வந்து கொரட்டை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வருது. இது யாருக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படின்னா, கழுத்து பகுதியில அதிகமா வெயிட் இருக்கிறவங்களுக்கு, ஆல்கஹால் அண்ட் ஸ்மோக்கிங் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கிறவங்களுக்கு, பிளாட் சர்ஃபேஸ்ல படுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்றாங்க. இதுக்கான ரெமடிஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம தூங்குற பொசிஷனை கொஞ்சம் மாத்தி தூங்குறது, அண்ட் அது மட்டும் இல்லாம ஆல்கஹால் அண்ட் ஸ்மோக்கிங் ஸ்டாப் பண்றது, வெயிட் லாஸ் பண்றது, தூங்க போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு தூங்குறது, வாரத்துக்கு ஒரு வாட்டினாவது ஆவி பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு கொரட்டையை வந்து ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இதெல்லாமே வந்து ட்ரை பண்ணி பாத்துக்கோங்க. அதிகமா கொரட்டை வரும் உங்களோட ஃப்ரெண்ட் கமெண்ட்ல டேக் பண்ணுங்க. நான் இப்ப தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிருங்க. தேங்க்யூ.